Hello dear friends, சென்னையில் இருக்கக்கூடிய Transcend HR Consultancyல 29 ஜனவரி 2023 சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்டைஸ் ப்ராஜெக்ட்டுக்கான ஜாப் இன்டர்வியூ இருக்குது. என்னென்ன மாதிரியான ஜாப் ரோல் இருக்குது அப்படிங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சைட் சர்வேயர் கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு 5+ இயர்ஸ் மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எலக்ட்ரிக்கல் ஃபோர்மேன், பிளம்பிங் ஃபோர்மேன், ஃபினிஷிங் கார்பெண்டர் ஃபோர்மேன், ஃபயர் ஃபைட்டிங் ஃபோர்மேன், HVAC Foreman, Structural Foreman, Painting Foreman, Mechanical Foreman, HVAC Technician, Fiberglass Technician, Fabricator Fitter, Pipe, Aluminium Fabricators, Finishing Carpenter, Steel Fixture, Plumber, Building Electrician, Tiles Mason, Spray Painter. இந்த மாதிரி 19 ரோலில் ஜாப் ஓப்பனிங் கொடுத்துருக்குறாங்க. மினிமம் சேலரி 1000 சவுதி ரியாலிருந்து மேக்ஸிமம் 3200 சவுதி ரியால் வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதர் பெனிஃபிட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ஃபுட் அண்ட் அக்காமடேஷன், ஒர்க்கிங் ஹவர்ஸ் 8 ஹவர்ஸ் இருக்கும், 6 days per week, ஓவர் டைம் எலிஜிபிள்னு கொடுத்துருக்குறாங்க. பீரியட் ஆஃப் கான்ட்ராக்ட்ஸ் 9+ months ஷார்ட் டேர்ம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ரொவைடட் பை கம்பெனி, மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் ப்ரொவைடட் பை கம்பெனி, இன்சூரன்ஸ் ப்ரொவைடட் பை கம்பெனி அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நீங்கள் Transcend HR கன்சல்டன்சியை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய நியூ இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடியையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறந்துடாமல் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அவங்க போஸ்ட் பண்ணக்கூடிய ஜாப் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.